ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு திவ்யா ஸ்ரீஜி சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு வந்து சளி அப்புறமா இருமல் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் நம்ம அந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கலாம். நான் வீட்டில் நான் என்ன என் குழந்தைக்கு ஃபாலோ பண்ணுறேனோ அதை மட்டும்தான் நான் வந்து வீடியோவாக போடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரியாவுக்கு வந்து 10 மாதம் முடிஞ்சிருச்சு. 11 ஸ்டார்ட் ஆகுது கரெக்டாக. அவன் வந்து மார்ச் 21 பிறந்தா. ஸோ இப்போ வீடியோ நான் 21 தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து கொஞ்சம் சரியில்லாதனால கொஞ்சம் நாளாகவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, மூக்கில் வந்து நீர் மாதிரி ஒழுகிட்டே இருக்கும். இப்போ வந்து நேற்று 2 நாளாக வந்து கோல்டு இருக்கிறனால நம்ம வந்து எடுத்தனையும் இந்த ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரிலாம் கொடுக்காம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வீட்டில் என்ன ஹோம் ரெமெடிஸ் ஏதாவது ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி நான் சரி ஆயிடுச்சு, அவளுக்கு சரி ஆயிடுச்சு. ஸோ இதையும் வந்து ஒரு வீடியோவாக எடுத்தோம்னா நம்ம போடலாம் அப்படின்னு நினச்சி அதுதான் இப்போ உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது ஒன்றுமே இல்லை, என் வீட்டில் துளசி செடி இருக்கிறனால நான் வந்து இதை பறித்து இது பண்ணுறேன். இதில் நான் 2-3 வகையை நம்ம வந்து இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் வந்து நம்ம ஈஸியாக செய்யலாம். அதில் ஒரு ரெமெடி தான் இது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் 2 விதமும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் திவ்யா ஸ்ரீஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோஸ் மிஸ் ஆகாதுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் துளசி எடுத்திருக்கேன். ஸோ நான் நல்லா வந்து நிறைய ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்திருக்கேன். ஆனால் இவ்வளோ தேவையில்லை, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது வந்து எனக்கு 11th மந்த் பேபி, 10 months முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்களுக்கு இந்த ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் நம்ம புழிஞ்சால், இந்த சாறு பிழிஞ்சால் ஒரே ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நான் காமிச்சதில் பாதி எடுத்திருக்கேன். இந்த பாதி இதில் வந்து நல்லா வந்து கையில் வச்சு நல்லா பிழிஞ்சாவே போதும். வேறு ஒன்றுமே நம்ம மிக்சியில் அந்த மாதிரிலாம் அரைக்க வேண்டாம், கையில் பிழிஞ்சாவே போதும். நம்ம ஸ்பூனில் கொடுக்கும்போது கரெக்டாக நம்ம வந்து கொடுக்க முடியாது குழந்தைங்களுக்கு. அதனால் பாலாடை இல்லைனா சங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நான் அதில் தான் கொடுத்துட்ருக்கேன் அவளுக்கு. ஸோ அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு வந்திருக்கு. இது நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நமக்கு வந்து கோல்டு இல்லைனாலுமே கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ஸோ பெரிய குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப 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 ஈஸிங்க. உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி துளசி கொடுக்கலாம். இல்லைனா இப்போ துளசி சின்ன சின்ன இலையாக இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து வாட்ட முடியாது. பட் ஆனால் பிழிஞ்சு அந்த ஜூஸை வந்து நீங்கள் வாட்டி கொடுக்கலாம். வெத்தலையாக இருந்தால் விளக்கு நெய் போட்டு விளக்கேற்றி அதில் வந்து லைட்டாக வாட்டி நெஞ்சிலையும் வைக்கலாம். அதே மாதிரி வாட்டி பிழிஞ்சு சாராவும் கொடுக்கலாம். இன்னொன்று கற்பூரவல்லி இலையும் இதே மாதிரி தான் வாட்டி, அது ரொம்ப காட்டாக இருக்கும் துளசியை விட. மாதிரி டேஸ்ட்டும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் துளசி வந்து ரியாக்கு பிடிக்கும், அதனால் துளசியே கொடுத்துட்டேன். 2 நாள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே அவளுக்கு அந்த கோல்டு இல்லை இப்போது. அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வீடியோ ஏன் போட மாட்டேங்க அப்படிலாம் கேட்டிங்க. கொஞ்சம் வந்து நான் ஹெல்த் இஷ்யூஸ்னால தான் வீடியோஸ் போடாமல் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஸோ vlogுமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் போடுறேன், சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ ஸோ மச். பை.